காஞ்சிகாசன் பேசுகிறேன். வணக்கம். காணும் பொங்கலுங்க. என்னடா காணும் பொங்கல் பிரச்சனை, வெளியே போகலான்னு பிளான் போட்டோம். ஒன்று நம்ம வீட்டு மோட்ரு என்ன பண்ணிட்டு அதான் தண்ணி டேங்குக்கு ஏற்றுற மோட்ரு என்னை மீறி நீ எப்படி வெளியே போயிடுவேன் அப்படின்ட்டு அவர் ரிப்பேர் ஆகிட்டார். ஒன்லி அதாவது இந்த ஃபேன் சவுண்டு மட்டும் கேட்குதுங்க, தண்ணி ஏறல. ஆனாலும் சரின்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பக்கெட்டிங் அக்கம் பக்கம் மொத்தம் எத்தனை ஒரு 7 பக்கெட் எடுத்தா எவ்வளோ தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி ஓடணும். அவர் நண்பர் வரேன்னு இருக்கார், மெக்கானிக். வந்த பிறகு தான் அது என்னான்னு பார்க்கணும். பாருங்க, அப்போ என்னென்ன கலர் அடிச்சோம் அந்த இது அப்படியே தெரிஞ்சு பார்த்தீங்களா. அதுதான் இன்னொன்று, இந்த ஒயிட் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த பக்கெட்டில் எடுத்து போட்டுறது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சும்மா அடைக்குது, இடம் அடைக்குதுன்னு எடுத்து போடுறாங்க. இப்போ இடம் அடைக்கிறது இல்லைங்க, இது எல்லாம் இருக்குனால தான் நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி அடைக்கிறதுக்கு வச்சுருக்கோம். ஓகே, நீங்கள் நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள்.